Hi friends, welcome to my channel. எல்லா வாரமும் வந்து ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். வீடியோ எடுப்பேன், அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வாரம் வந்து நம்ம பேசி போடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். 1.5 வருஷமாக நான் வந்து இந்த பேர்ட்ஸ் வளர்த்துட்ருக்கேன். என்னோடய மொட்டை மாடியில் தான் வந்து நான் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறேன். மொட்டை மாடியில் தனித்தனியாக வந்து வளர்க்குறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஃபுட்டு வைக்கணும், மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஃபுல்லுமே காலனி ப்ரீடிங் தான் செட் பண்ணியிருக்கேன். ஃபிஞ்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸு, ஜாவா, காக்டெயில் இந்த 3 வெரைட்டி தான் என்கிட்ட இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ஃபார்ம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், நாகர்கோவில் என்னோடய நேட்டிவ் பிளேஸ். அங்கே தான் நான் எல்லாம் செட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவரால் என்னோடய ஃபார்ம் ஃபுல் வியூ ஒன்று பாருங்கள். ஸோ இது வந்து என்னோடய காக்டெயில் காலனி செட்டப். ஸோ உள்ள வந்து ஒரு காக்டெயில் தான் இருக்குது. அவ்வளோ 12x12 அடி நீளம், 12 அடி அகலம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து லவ் பேர்ட்ஸ். ஸோ இதில் ஒரு 60 பேர் இருக்கும். எல்லாமே வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸும் இருக்கும். ஸோ இது வந்து ஃபிஞ்சஸ் காலனி. ஆல்ரெடி ஃபிஞ்சஸ் காலனியில் லாஸ்ட் டைம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இது ஒரு 15 பேர் தான் உள்ளே இருக்காங்க. லாஸ்ட் டைம் ஒரு 30 பேர் வந்து சேல் பண்ணிட்டேன் லாஸ்ட் வீக். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஜாவா. இதில் ஒரு 2 கலர் பிளாக் அண்ட் ஒயிட் தான் இருக்குது. இதுதான் என்னோடய ஃபுல் காலனி செட்டப். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்துச்சு, ஏதாவது வந்து நான் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.